மாலை நேரம். கல்லூரி வகுப்பறையில் மாணவர்கள் எழுதிக் கொண்டிருக்கிறார்கள். ஆசிரியை மேசைகளுக்கு நடுவே நடந்து கண்காணிக்கிறாள். திடீரென அவள் கைபேசியை பார்க்கிறாள். ஒரு நொடி முகத்தில் பயம். யாரும் கவனிக்கவில்லை. அவள் வேகமாக வகுப்பறையிலிருந்து வெளியேறுகிறாள். வெறிச்சோடிய வழித்தடம். ராட்சசமாக மாறுகிறாள். ஓநாய் மிக வேகமாக ஓடுகிறது. படிக்கட்டுகளில் ஏறி மேல் மாடிக்கு செல்கிறது. மாடியில் நின்று நிலவை பார்த்து ஒரு பயங்கர ஊளையை விடுகிறது. இந்த சத்தத்தை கேட்டு ஒரு மாணவன் வெளியே வருகிறான். ஓநாயை பார்த்தவுடன் அதிர்ச்சியில் உறைந்து நிற்கிறான். அவன் ஓட முயற்சிக்கிறான். ஓநாய் அவனை துரத்துகிறது. ஒரு நொடி நேரத்தில் அவனை அடித்து தரையில் தள்ளுகிறது. அவன் தலை அடித்து மயங்கி விழுகிறான். அடுத்த நொடி ஓநாய் மெதுவாக மீண்டும் மனித உருவமாக மாறுகிறது. ஆசிரியை அவள் மயங்கியிருந்த மாணவனை பார்த்து அதிர்ச்சியுடன் அருகில் சென்று, வேண்டாம் வேண்டாம், எங்க அந்த மிருகம்? ராட்சச ராட்சச! எழுந்திரி எழுந்திரி, வகுப்பு விட்டு வெளியேத்தோ! அவன் பார்த்தது எல்லாம் ஒரு கனவா அல்லது உண்மையா என்று புரியாமல் நிற்கிறான். எதுவும் பேசாமல் மிகவும் குழப்பத்துடன் மெதுவாக எழுந்து வகுப்பறையை விட்டு வெளியே நடந்து செல்கிறான்.